ரிவால்வர் ரீட்டான்னு முன்னாடியே பேசின மாதிரி ஆக்ஷன் படமா இருக்குமோ அப்படிங்கிறது மாதிரி இல்ல. ஒரு 2 சம்பவங்கள் நடக்குது பாண்டிச்சேரியில. ஒண்ணு வந்து நில மோசடியில ஏமாற்றப்பட்ட ஒருத்தரும் தற்கொலை செஞ்சுக்கிறாரு. இன்னொருத்தர் டிராகுலா பாண்டியன்கிறவர் ஒரு ஆந்திரா தாதாவோட தலையை வெட்டி அங்க அந்த தாதாவுக்கு அனுப்புறாரு. இந்த 2 சம்பவங்களுக்கும் இந்த படத்துல கிளைமேக்ஸ்ல ஒரு லிங்க் வருது. அதுல ரிவால்வர் ரீட்டாங்கிறது கீர்த்தி சுரேஷ். அவங்க வீட்டுல டிராகுலா பாண்டியனை எப்படியும் கொலை பண்ணணும்னு ஒரு குரூப் வந்து ட்ரை பண்றாங்க. எதேச்சியா அவர் கீர்த்தி சுரேஷ் வீட்டுக்கு போய் அவர் வந்து அடிச்சதுல அவர் இறந்துடுறாரு. இந்த பாடியை வச்சுக்கிட்டு படம் ஃபுல்லா சுத்துறாங்க. அந்த பாடியை கைப்பற்றதுக்கு ஒரு 4-5 குழுக்கள் வந்து சுத்துது. கடைசியில என்ன நடந்தது அதுதான் ரிவால்வர் ரீட்டா.